பாசிப்பருப்போடு சேர்ந்து கலந்து செய்த கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த சிறுகீரை அவ்வளவு நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது. பாசிப்பருப்பை ஒரு சின்ன உலக்கில் வேக போட்டு தேவையான அளவு மசாலாலாம் சேர்த்து சின்ன வெங்காயம் நிறைய போட்டு தாளித்து ஊற்றிருக்கு. இதில் ஒரு சின்ன ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி இதில் கலந்துருக்கு. இப்போ இந்த சிறுகீரை நல்ல சுவை கொண்டது. உடலுக்கும் மனசுக்கும் வலுவையும் திடத்தையும் கொடுக்கும், வீரிய விருத்தியை கொடுக்கும். வெள்ளை வெட்ட சம்பந்தமான நோய்களையும், காச நோய், விஷக்கடி, மூலம், கண்ணோய், பித்தவாத நோய்கள் மற்றும் மருந்துகளினால் ஏற்படும் பக்க விளைவுகளையும் இது சரிப்படுத்தும். முக்கியமாக சிறுநீரகத்துக்கு இது அருமருந்து. எப்படின்னா, சிறுநீரகத்தை சுத்தப்படுத்தி அந்த நீர் எரிச்சல் தண்ணீரை மாதிரி செஞ்சு அதில் உள்ள கழிவுகளையெல்லாம் இதை சாப்பிட்டோம்னா வெளியேறிடும். தசை நார்களையும் வலுப்படுத்தி ஜீவசக்தியை பெருக்கும், உடலுக்கு அழகு கொடுக்கும், மாலை கண் வெள்ளெழுத்து போன்ற நோய்களையும் சரி பண்ணும். இப்படி பருப்போடு சேர்ந்து சாப்பிட்டு வரும்போது ஞாபக மறதிங்கிற நோயும் போயிடும். சிறு வயதுலேருந்தே இதை சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா படிப்பில் நல்லா கவனம் செலுத்தி பிள்ளைங்க நல்ல அறிவு பெற்றவங்களாக விளங்குவாங்க. இதோடு சின்ன வெங்காயம், நெய் வேண்டிய அளவு சேர்த்து சாப்பிடும்போது பிரமிக்கிற அளவுக்கு ஆண்மை பெருக்கும், நல்ல உடற்கட்டும் ஆண்களுக்கு ஏற்படும். இவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்த இந்த சிறுகீரையை நீங்களும் உணவில் சேர்த்துக்கங்க. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி.